வணக்கம் நண்பர்களே. போன வீடியோவில் இந்த எல்ஏ 440 ஐசி எப்படி மாற்றுறது இந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் போன வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோவில் இந்த யூஎஸ்பி போர்டில் ஒரு எர்த் நாய்ஸ் வருது, அது எப்படி நிப்பாட்டுறதுன்னு இந்த வீடியோவில் ஒரு சும்மா ஷார்ட்டாக பார்க்கலாம். இப்போ நான் ஃபஸ்ட்டு இதை ஆன் பண்ணிக்கிறேன். இப்போ ஆன் பண்ணோன்னே ஆக்சி செலக்ட் ஆயிருக்கு. ஒரு நாய்ஸ் வருது பார்த்தீங்களா, இஸ்ன்னு ஒரு நாய்ஸ் வருது பார்த்தீங்களா, அந்த நாய்ஸை வந்து எப்படி நம்ம குறைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த யூஎஸ்பி பாடி இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து ஒரு வயரை பற்ற வச்சுக்கலாம். இது மாதிரி ஃபஸ்ட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து நான் பாடியோட அந்த பின்னில் பற்ற வச்சுருக்கேன். இப்போ அந்த வயரை வந்து ஒரு இடத்துலையே நம்ம கிரவுண்டு கொடுத்து பார்ப்போம். எந்த இடத்துல நிற்கிதோ அந்த இடத்துல நம்ம ஃபிட் பண்ணிக்கலாம். ரைட்டுங்களா? இப்போ ஆன் பண்ணிக்கலாம். ஆக்சி செலக்ட் ஆயிருக்கு. இப்போ ஃபஸ்ட்டு இந்த பாடியிலேருந்து அந்த ஃபஸ்ட்டு ஒரு 5 வோல்ட் இன்புட் கொடுப்போம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல கிரவுண்ட் இருக்கு பாருங்கள். அந்த கிரவுண்டில் முதல் வச்சு பார்க்கலாம். கிரவுண்டில் வச்சு ஒன்றும் குறையில. அடுத்து வந்து ஆடியோ அவுட் வரும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல சென்டரில் ஒரு கிரவுண்ட் வரும்ல, அதில் வச்சு பார்க்கலாம். அதுவும் குறையில. இப்போ அடுத்து வந்து இந்த யூஎஸ்பி போர்டுக்கு 5 வோல்ட் லைன் எடுத்துப்போம் பார்த்தீங்களா, எங்கன்னா இந்த 7805 ரெகுலேட்டர் இருக்குல்ல, அந்த இடத்துல கிரவுண்ட் இருக்கு பாருங்கள், பாடி கிரவுண்டு, அதில் வச்சு பார்க்கலாம். வச்சோன்னே அந்த சவுண்டு குறைஞ்சிச்சு பார்த்தீங்களா. இப்போ எடுக்கிற பாருங்க, எடுத்தால் சவுண்டு இருக்குது, வச்சா அந்த நாய்ஸ் குறைஞ்சிருச்சு. இப்போ இந்த இடத்துல இந்த வயரிங் பண்ணி கொண்டு வந்து இந்த இடத்துல நம்ம பற்ற வச்சிட வேண்டியதான். பற்ற வச்சிட்டோம்னா அந்த எர்த் நாய்ஸு கட் ஆயிரும். அவ்வளோதான் நண்பர்களே. இது ஒரு சும்மா ஒரு ஷார்ட்டாக சொல்கிறக்காக அந்த வீடியோ. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.